Hindu Tamil Thisai நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் Deepa, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு டாபிக்கே என்னன்னா ஃப்ரூட்ஸ் பற்றி தான். ஆக்சுவலாக ஃப்ரூட்ஸை பற்றி நிறைய டவுட் இருக்குது. இது சாப்பிட்டா சளி பிடிக்குது, இது சாப்பிட்டா வீசிங் தொந்தரவு ஏற்படுது, ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா எனக்கு அலர்ஜிக்கு ரியாக்ஷன் எல்லாம் ஏற்படுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக தவறான விஷயங்கள். ஆக்சுவலாக பழங்களில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் உங்களுடைய பாடி மெக்கானிசத்தை ரெகுலேட் பண்ணி உங்கள் பாடியை கிளென்ஸ் பண்ணி உங்களை நோய் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு ஃபுல் ஹோல்சம் டயட்டுன்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா ஃப்ரூட்ஸ் தான். அது மட்டும் இல்லை, உணவுகள்லேயே சாத்வீகம், தமசீகம், ராஜசீகம் அப்படி நம்ம பிரிக்கும் போது சாத்வீக உணவு எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஃப்ரூட்ஸ் தான். அந்த ஃப்ரூட்லேயும் வெஜிடபிள்ஸ்லேயும் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் நமக்கு வேறு எந்த ஃபுட்லேயுமே கிடையாது. ஈவன் நீங்கள் இதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உணவு எதுவுமே கிடைக்கலனா கூட அழகாக ஒரு பழம் சாப்பிட்டு கூட அவங்களுடைய வாழ்நாளை அதிகரிச்சுட்டே இருந்தாங்க. ஸோ அதனால தான் நோயின்ற விஷயமே ஜாஸ்தி இல்லாமையே இருந்துச்சு. பட் இப்போது நம்ம ரெகுலராக எடுக்கிற டயட்டில் நடுவில் சாப்பிடக்கூடிய விஷயங்கள் ஸ்நாக்ஸாக மாறி போய் அதுலேயும் இந்த ஃப்ரூட்ஸ் இல்லாமையே போயிடுச்சு. ஆக்சுவலாக ஃப்ரூட்ஸ் ரொம்பவே நல்லது, ஆனால் எப்போ எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. நிறைய பேர் இப்போ நான் லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ஒரு விருந்துக்கு போகிறோம் அப்படின்னாக்கா எல்லா விதமான உணவுகளும் இருக்கும், அதில் கண்டிப்பாக ஒரு பழம் இருக்க தான் செய்யும், அதுலேயும் கண்டிப்பாக வாழைப்பழம் இருக்கும். பழத்துலேயே எக்ஸலண்ட்டான டயட், ஈஸிலி அவைலபிள், அதே நேரத்தில் காஸ்ட் எஃபெக்டிவ் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் தான். வாழைப்பழத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஆனால் அதே நேரத்தில் நியூட்ரிஷனும் நிறைஞ்சு இருக்குது. இந்த பழங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு உடனே நீங்கள் இமேஜின் பண்ணிடாதீங்க ஸ்ட்ராபெரி, கிவி, அவகேடோ இதெல்லாம் ரிச் ஃபுட்டு, இதெல்லாம் சாப்பிட்டா தான் எனர்ஜி அப்படின்ற தவறான கண்ணோட்டமும் வேண்டாம். ஒரு செமினாருக்கு போயிருக்கும் போது அவர் என்கிட்ட கேட்டார், இந்த மாதிரி ஃப்ரூட்ஸில் கிவி தான் ரொம்ப பெஸ்ட்டு ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க மேடம், பேஷன் ஃபுட்டு தான் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி உணவை நான் எடுத்துக்கிட்டேன்னா நான் ஹெல்த்தியாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக பழத்தில் என்ன மாதிரி பழங்கள், அதாவது இந்த மாதிரி ரிச்சாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஊரில் விளையக்கூடிய ஈஸியாக ஒவ்வொரு சீசனுக்கு கிடைக்கக்கூடிய பழங்களில் இருக்கக்கூடிய சத்து அலாதியானது. அதனால தான் கடவுளுடைய படைப்பை பார்த்திங்கன்னா இந்தந்த சீசனுக்கு இந்தந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் அப்படின்றது இயற்கையாகவே நமக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிள் சம்மர் டைமில் பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக தர்பூசணி கிடைக்கும், கிர்னி பழம் கிடைக்கும், அதே நேரத்தில் மாம்பழமும் அதிகமாகவே இருக்கும். இந்த சூடை தணிக்கிறதுக்கான முக்கியமான ஒரு விஷயந்தான் இந்த நீர் சத்து நிறைஞ்ச தர்பூசணி, பதநீர், நுங்கு, இது எல்லாமே நமக்கு அந்தந்த சீசனுக்கு கிடைக்கக்கூடியது. ஈவன் குளிர்காலத்தில் பார்த்திங்கனாக்கா நமக்கு ஆரஞ்சு, சாத்துக்குடி இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஐயோ எனக்கு சளி பிடிக்கும், ஆரஞ்செல்லாம் நான் எடுத்துக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்துக்காகவே இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடுவோம். ஸோ எந்தெந்த சீசனில் ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அதை மிஸ் பண்ணாமல் சாப்பிட்றது அவசியம். இன்னொன்று, ஃப்ரூட்ஸ்குள்ளேயே காம்பினேஷனும் இருக்குங்க. எந்த ஃப்ரூட்டோட எந்த ஃப்ரூட் நம்ம சாலடாக செய்யும் போது இல்லை சாப்பிடும் போதே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு. பழங்கள்லேயே ஆல்கலைன் அண்ட் அசிடிக் அப்படின்றது இருக்குது. ஏன்னா நம்ம ஸ்டமக்கில் பார்த்திங்கன்னா 2 விதமான உணவுகளையும் டைஜஸ்ட் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. ஒரு சில உணவுகள் இப்போ கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிறோம் இல்லை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு வைங்களேன், அப்போது நமக்கு தேவையான pH பார்த்திங்கனாக்கா 6.8 pH இருந்தால் போதும், அது டைஜஸ்ட் பண்ணும். ஆனால் அதே நம்ம ஹெவி ப்ரோட்டீன் எடுக்கிறோன்னா நம்மளுடைய pH 2 தான் இருக்கணும். அப்போது அந்த அளவுக்கு நம்மளுடைய அமிலத்தன்மை தேவைப்படுது. ஆனால் அதே வயிறு தான் அது ரெகுலேட் பண்ணும் அந்தந்த உணவோட. ஆனால் காம்பினேஷன் வரும்போது கண்டிப்பாக இது ராங் காம்பினேஷனை கொடுத்துரும். ஸோ இந்த ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் அசிடிக் ஃபுட்டோட ஆல்கலைன் ஃபுட்டை மிக்ஸ் பண்ணக்கூடாது. எது அசிடிக் ஃபுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நிறைஞ்சிருக்கக்கூடிய பழங்கள் எல்லாமே அசிடிக் ஃபுட்டில் கன்சிடர் பண்ணுவோம். ஆல்கலைன் ஃபுட் பார்த்தீங்கன்னா அதோடைய அமிலத்தன்மை அந்த அசிடிக் ரியாக்ஷன் ரொம்ப கம்மியாகவே இருக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ அசிடிக் ஃபுட்னா லெமன், ஆரஞ்ச், மொசாம்பி, ஆம்லா, இது எல்லாமே அசிடிக் தன்மை இருக்கக்கூடியது. ஆல்கலினிட்டின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்பிள், பப்பாளி பழம், அதுக்கப்புறம் கொய்யாப்பழம், தர்பூசணி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிர்னி பழம், இது எல்லாமே ஆல்கலினிட்டி, அதாவது அமிலத்தன்மை அற்றதாக இருக்கும். இதை நீங்கள் சாலடாக சேர்க்கும் போது இந்த 2 காம்பினேஷனை அவாய்ட் பண்ணுங்கள். ஆல்கலைன் டயட் ஃபுல்லாகவே நம்ம சாலடாக சாப்பிட்லாம். அசிடிக் இருக்கக்கூடியதை நம்ம ஜூஸாகவும் இல்லை ஃப்ரூட்ஸாகவும் நம்ம சாப்பிட்றது நல்லது. ஏன் இதனால் என்ன
ஆகும் அப்படின்னாலும் இதனாலேயும் டைஜஷன் ப்ராப்ளம் ஏற்படும். ஏன்னா நம்ம ஸ்டமக்கில் அந்த ஆசிட் செக்ரீஷன் வரும்போது இது ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது கண்டிப்பாக ஃபர்மெண்ட் ஆகும். அதனால சில நேரத்தில் அவங்களுக்கு அசிடிக் ரியாக்ஷன்ஸ்னால இந்த ரீகஜிடேஷன் ஜிஇஆர்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் ரைட் காம்பினேஷனில் எடுத்துக்கிறது அவசியமானது. ஸோ இன்னும் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸை பற்றி அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.